Hello guys, welcome to my channel. இன்னைக்கு என்னோட கஸ்டமர் வீட்டில் ரீசெண்டாக பெயிண்ட் அடிச்சதில் ஏசி சர்வீஸ்க்காக வர சொல்லியிருந்தாங்க. ஏசி பேனல் பிரித்து பார்த்தா அந்த அளவுக்கு அழுக்கல. சரி இது கவர் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணாலே போதும்னு சொல்லிட்டு சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏசியை வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி காயில் உள்ள அழுக்க டூ ப்ரஷ் வச்சு மேலோட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கவர் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சென்னை லொக்கேஷனில் இருக்க சர்வீஸ் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இண்டோரோட ஒரு வாஷ் பண்ணி முடித்ததும் இண்டோரோட பேனல்லையும் ஃபில்ட்ரு எடுத்துன்னு போய் பாத்ரூமில் வச்சு வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு காட்டன் துணி ஒன்று கஸ்டமர்கிட்ட வாங்கி பேனலை துடைக்க ஆரம்பிச்சிட்டோம். துடைச்சி முடிச்சு இண்டோர் பேனலை எடுத்து லாக் பண்ணிவிட்டு அதுக்கு வர ஸ்க்ரூ போட்டுட்டு ஃபில்டர் மாட்டிட்டு ஏசி ஆன் பண்ணிட்டோம். ஏசி ஆன் பண்ணிட்டு 10 மினிட்ஸ் கழிச்சு ரூமில் போய் செக் பண்ணும்போது கூலிங் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருந்தது. கஸ்டமரை கூப்பிட்டு காட்டிட்டு காசை வாங்கிட்டு அடுத்த வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சர்வீஸ் எப்படி இருந்தது கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.